வணக்கம் நேயர்களே, இது தமிழ்நாடோடி.com-இன் சமையல் ப்ரோக்ராம். நம்ம இன்னைக்கு பார்க்க போது செட்டிநாடு மீன் வறுவல். மீன் வறுவலுக்கு தேவையான பொருட்கள்: வஞ்சர மீன் 1/2 கிலோ, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், எலுமிச்சம்பழம் 1/2 மூடி, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இந்த மசாலா ஐட்டெலாம் நல்லா தண்ணியில் கலக்கிட்டு மீனில் நல்லா பேஸ்ட் தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 1 மணி நேரம் ஊற வச்சுட்டதுக்கப்புறம் தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தோசைக்கல்லை வரிசையாக அடுக்கி வச்சு ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் திரும்ப கரட்டி போட்டோம். மறு சைடு நல்லா வேக வச்சு நல்லா மீன் வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம எடுத்து சாப்பிடணும்.